வணக்கம். அடியேன் ராமானுஜதாசன். வருத்தத்துடனான வணக்கம். சில தனிமனித தவறு கூட, கவனக்குறைவும் கூட பல மனித உயிர்துறக்கும் அவலமாகிறது. 3 ரயில்கள் முட்டிக்கொண்டு பல பட்டிகள் கழண்டு ஓடியது. எத்தனையோ கனவுகளையும் வாழ்வின் எதிர்கால இன்ப நினைவுகளையும் சுமந்து வந்த மானுட உறவுகள் நடந்தது தெரியாது. நிலைமை புரிவதற்குள் இன்னுயிர் நீத்து உணர்வற்ற கட்டையாய் இரத்த சகதியில் உருண்டது. நம் உள்ளத்தை நினைவு தீயினால் உருகும் மெழுகாய் வடிந்து வழிகிறது. இதை அறிந்ததும் யார் எவர் என அறியாமல் கூட மனது சிறகொடிந்த பட்டாம்பூச்சியாய் துடித்து விழுகிறது. இதயத்தில் இரத்தம் அதுவாய் கசிகிறது. கண்களில் உவர்நீர் ஆர்டீசியன் ஊற்றாய் வடிகிறது. இறைவன் இப்போதாவது அவர்களின் ஆன்மா அமைதியுற அருளட்டும். வருத்தத்துடனான வணக்கம்.